நம்ம தமிழ்நாட்டுல பைக்ல அதிக டாப் ஸ்பீட் அச்சீவ் பண்ண ஒரு டாப் 4th பிளேஸ்ல இருக்க மோட்டோ விளாக்கர்ஸ் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. நம்பர் 4th பிளேஸ்ல கண்டென்ட் இல்ல மாமே அஜிஸ் ப்ரோ தான் இருக்காரு. இவரோட கவாசிக்கு நிஞ்சா 650 அப்படிங்கிற வந்து ஒரு பைக்ல 200 km/h அப்படிங்கிற வந்து ஒரு டாப் ஸ்பீட் தான் அச்சீவ் பண்ணிருக்காரு. நம்பர் 3rd பிளேஸ்ல இருக்க யூடியூப் சேனல் பாத்தீங்கன்னா ஜெரி விலாக்ஸ் அப்படிங்கிற வந்து ஒரு யூடியூப் சேனல் தான் இருக்கு. இவரோட பைக் பாத்தீங்கன்னா BMW 1250 GSA அப்படிங்கிற வந்து ஒரு பைக் தான் இருக்கு. ஒரு பைக்ல 220 km/h அப்படிங்கிற ஒரு டாப் ஸ்பீட் தான் அச்சீவ் பண்ணிருக்காரு. நம்பர் 2nd பிளேஸ்ல யார் இருக்கான்னு பாக்கறதுனால உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச யூடியூப் சேனல் இந்த வீடியோல வந்தா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அது யாருங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் 2nd பிளேஸ்ல இருக்க யூடியூப் சேனல் ட்வின் த்ராட்லர்ஸ். இந்த ஒரு யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா செட் 900 அப்படிங்கிற ஒரு பைக்ல 240 km/h ரீச் பண்ணி 2nd பிளேஸ்ல இருக்காரு TTF ஆசன் ப்ரோ. நம்பர் 1st பிளேஸ்ல இருக்கவரை பாக்கறதுனால இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்பர் 1st பிளேஸ்ல பாத்தீங்கன்னா அசார் கெட்டவன் ப்ரோ தான் இருக்காரு. இவரோட BMW S1000RR அப்படிங்கிற ஒரு பைக் 299 km/h ரீச் பண்ணி 1st பிளேஸ்ல இருக்காரு. உங்களுக்கு பிடிச்ச யூடியூபர் யாருன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல